வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வஞ்சரம் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு. இதில் நம்ம கொஞ்சம் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். வஞ்சரம் மீன், புளி தண்ணி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாத்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், பூண்டு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், உப்பு, ஜீரக பவுடர், கடுகு, வெந்தயம், சீரகம் 3 ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணியிருக்குது, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய் பால், எண்ணெய், தண்ணி. இது வெங்காயம் அரைச்சி வச்சுருக்குது பேஸ்ட். தக்காளியும் இந்த நட்ஸு ரெண்டும் ஒரு ஹேண்ட்ஃபுல் எடுத்து ரெண்டுமே அரைச்சி வச்சுருக்குறேன். இப்போ பேன் நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நல்லெண்ணெயும் கடுகு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் கடுகு எண்ணெய் போட்டிருக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப நிறைய எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இப்போ கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் பொரிட்டோம். எப்பவுமே கடுகு நல்லா பொரிஞ்ச பொருள் தான் எல்லாமே நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் அது ஃப்ளேவர், கடுகுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து வெந்தயம் போடலாம். இப்போ கடலைப்பருப்பு, உளுந்து போடலாம். லேசாக செவரணும். இப்போ பூண்டு போடலாம். இது லேசாக வதங்கினா போதும். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது வதங்கினது போதும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு போதும். நான் இந்த குழம்புக்கு 2 வெங்காயமாக போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. கொஞ்சம் வதங்கட்டும். பெரிய வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இது கூட ஆட் பண்ணிடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நிறைய குழம்பு கிரேவி நிறைய வேணும்னா நீங்கள் வெங்காயம் அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கிரேவி வரும். இது ப்ரௌன் ஆகிற வரலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இது கொஞ்சம் வதக்கணும். இதோடைய பச்சை வாசனையும் போடணும். அதில் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ தக்காளி பேஸ்ட் போடலாம். இந்த தக்காளி கூட நட்ஸு கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுறேன். ஒரு கைப்பிடி நட்ஸ் எடுத்து இந்த தக்காளி அரைக்கும் போது அதில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரி நட்ஸு போட்டு அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள், சாம்பார் தூள், சாம்பார் மிளகா பொடி, தனியாத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரா பவுடர், உப்பு, இதில் நம்ம சாம்பார் பொடியும் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நம்ம எல்லா நட்ஸும் அதில் போட்டுருக்குறோம் தக்காளி அரைக்கும் போதே. அதனால ரொம்ப எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அது. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் புளி தண்ணி கொஞ்சம் தண்ணிக்கு தான் இருக்கும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா அதில் நம்ம நட்ஸ் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கீழே அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இது குக் பண்ணுங்கள். இது மிக்ஸி கழுவின தண்ணி, தக்காளி அரைச்சி அந்த தண்ணி இதெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணி கீழே ஊற்றுவாங்க. இதில் போட்டு டேஸ்டியாக இருக்கும். இன்னும் கூட தண்ணி ஊற்றணும். ஏன்னா நட்ஸ் போட்டுருக்கனால ரொம்ப திக்காகிடும். எனக்கு தண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுனால இப்படி நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். சால்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது மூடி வைக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் மீன் நம்ம போடுறது. மீன் போட்ட பிறகு நம்ம ஸ்பூன் யூஸ் பண்ணக்கூடாது. 2 ஹேண்டிலும் பிடிச்சிட்டு லேசாக நம்ம அப்படி லேசாக அப்படி கலக்கணும். இப்படி ஷேக் பண்ணோம்னா அது சரியாயிடும். கரண்டி போட்டோம்னா எல்லாம் உடஞ்சிடும் மீன். கொஞ்ச நேரம் மீன் வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அது வந்து பேட் கொலஸ்ட்ராலாக மாறிடும். ஊற்றிட்டு ஜஸ்ட் 1 மினிட் ஒரு கொதி வந்த பிறகு அதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த பவுடரில் கடுகு, வெந்தயம், சீரகம் 3 வறுத்து அது பொடி பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் அது பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மீன் குழம்புக்கு போடலாம், சாம்பாருக்கும் போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ அந்த பவுடர் போடலாம். போட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஆஃப் பண்ணியிருக்கோம் உடனே. நம்ம மீன் குழம்பு ரெடி. வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம நட்ஸ் சேர்த்துருக்குறோம், சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூடலாம் ரொம்ப நல்லா போகும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி வேணும்னா இதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். வில் see you in the next video. Happy cooking.